ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெக்டர் இம்பேக்ட் LX49 ப்ளஸோட ரிவ்யூ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நெக்டர் இம்பேக்டை பார்த்தீங்கன்னா ஒரு 49 கீஸ் உள்ளது, அதனால தான் 49 ப்ளஸ். அதில் 8 ட்ரம் பேட்ஸ் இருக்கும், 8 நாப்ஸ் இருக்கும், 8 கண்ட்ரோலர் இருக்கும், வால்யூம் கண்ட்ரோலர், சஸ்டெயின் கண்ட்ரோலர், அப்படி நிறையா 8 இருக்கும். இது கூட ஒரு யூசர் மேனுவல் தராங்க, ஒரு USB போர்ட் தராங்க, அது கூட ஒரு ஃப்ரீ சாஃப்ட்வேர் பிட்விக்னு சொல்லிட்டு ஒன்று தராங்க. சரி வாங்க இதை பார்க்கலாம். நான் அப்போவே சொன்னது தான், 49 கீஸ் உள்ளது. பாருங்கள் இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதோட நெக்ஸ்ட்டு 2 மாடல்ஸ் இருக்குது, 66, 81 அப்படின்னு சொல்லிட்டு. அது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ நம்ம யூசர் மேனுவல் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் வேறு ஒன்றும் இருக்காது, இந்த கீபோர்டோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் மட்டும் இருக்கும். நீங்கள் இந்த கீபோர்டில் உங்களுக்கு என்ன தெரியலையோ இதில் நீங்கள் பார்த்து படித்து புரிஞ்சுக்கலாம். அதான் அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த பிட்விக்னு சொல்லிட்டு அந்த சாஃப்ட்வேர், அது நீங்கள் அந்த சீரியல் நம்பரை நீங்கள் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் போட்டிங்கன்னா அந்த சீரியல் இந்த ஃப்ரீ சாஃப்ட்வேர் உங்களுக்கு கிடைக்கும். இதாங்க இந்த கீபோர்டு. சொன்ன மாதிரி இந்த 8 சஸ்டெயின், வால்யூம் அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறது, மாஸ்டர்ஸ், LCD ஸ்க்ரீன், 8 நாப்ஸ், 8 ட்ரம் பேட்ஸ். சரி வாங்க கைஸ், இப்போ அது நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். நம்ம கீபோர்டோட அந்த சாஃப்ட்வேரை நான் இப்போ FL Studio யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம் பேட்ஸ் பாருங்கள், இதில் மொத்தம் 8 வகை இருக்குது. அப்படின்னா 8 × 4 32 இது இருக்கும். 32 டைப் ஆஃப் சவுண்ட்ஸ் நீங்கள் ஒரே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நீங்கள் கேட்கலாம். இப்போ அந்த மிடி கண்ட்ரோலில் எப்படி பண்ணணுன்னா, ஆப்ஷன்ஸில் போய் மிடி செட்டிங்ஸ் போங்க. மிடி செட்டிங்ஸ் போனீங்கன்னா அங்கே நீங்கள் இதை ப்ளக்இன் பண்ணோன்னே அங்கே செகண்டாக ஒரு இது இருக்கும், அதை நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களோட கீபோர்டு ப்ளே பண்ணுறது, உங்கள் சாங்கை ப்ளே பண்ணுறது, பாஸ் பண்ணுறது, ரெக்கார்ட் பண்ணுறதுன்னு உங்கள் கீபோர்ட்லேருந்தே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ கீஸ் பார்க்கலாம், எவ்வளோ சவுண்டு இருக்குன்னு, எப்படி ஃப்ளூயண்ட்டாக நம்ம வாசிக்கலான்றதை பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கைஸ், ஆக்டேவ்ஸ் ஏற்றுறது இறக்குறது, டிரான்ஸ்போர்ட்ஸ் ஏற்றுறது இறக்குறது, அப்புறம் பிட்ச் பெண்ட் இருக்குது. இது மாதிரி நிறையா ஃபெசிலிட்டிஸ் இதில் கொடுத்துருக்காங்க, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ். இதில் பேங்க் கூட இருக்குது, நீங்கள் பேங்க் வேணும்னா சேவ் பண்ணி கூட வச்சுக்கலாம். பேங்க் 1, பேங்க் 2 2 இருக்குது. இதை சொன்ன மாதிரி அந்த சஸ்டெயின், வால்யூம், மாஸ்டர்ஸ் அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. LCD ஸ்க்ரீன், 8 கண்ட்ரோலர், 8 நாப்ஸ். நான் சொன்ன அந்த குளோபல் கண்ட்ரோல்ஸ் கீழே இருக்குது பாருங்கள், அந்த ரெக்கார்ட் பண்ணிக்கலாம், ப்ளே பண்ணிக்கலாம், லூப் பண்ணிக்கலாம்,
பாஸ் பண்ணிக்கலாம். இதிலே நீங்கள் உங்கள் சாஃப்ட்வேரில் இருக்கிறத நீங்கள் கீபோர்ட்லேயே பண்ணிக்கலாம். இதுதான் காய்ஸ். Thank you for watching this video. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.